Dear 12th standard students, in exercise number 10.8, sum number 8, at 10 a.m., a woman took a cup of hot instant coffee from her microwave oven and placed it on a nearby kitchen counter to cool. At this instant, the temperature of the coffee was 180 degree Fahrenheit, and 10 minutes later, it was 160 degree Fahrenheit. Assume the constant temperature of the kitchen is 70 degree Fahrenheit. What is the temperature of the coffee at 10:15 a.m.? இங்க என்ன பண்ண போறோம் நம்ம? Let temperature of coffee at any time T be capital T, right? அப்போ rate of change of temperature of the coffee is always proportional to temperature of the coffee as well as the surrounding temperature. This is called Newton's law of cooling. அப்போ dt by dt is equal to k into t minus s. dt by t minus s, variable separable method, k into dt. Integrate on both sides. If you integrate, you will get logarithm of t minus s. ஏன்னா t differentiate பண்ணா 1, s constant 0 ஆயிடும், is equal to k into t plus log c. Logarithm of t minus s, இதை logல எழுதலாம், log e போட்டு எழுதணும், kt plus log c. log t minus s பல லாக் ஒரு லாகா மாற்றினீங்கன்னா log c e power kt. ஆன்டி லாக் எடுத்திங்கன்னா t minus s is equal to c e power kt. இதில் எஸ்ஸோட ஆன்சர் கொடுத்துட்டாங்க. எஸ் தான் உங்களுக்கு சரௌண்டிங் டெம்பரேச்சர், கிச்சனோட டெம்பரேச்சர் 70 டிகிரிஸ். அப்போ t minus 70 is equal to c e power kt. minus 70 அந்த எடுத்து வந்து வச்சுக்கலாம், இப்படியே வச்சு போட்டாலும் போடலாம், தப்பு கிடையாது. This is your master differential equation. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு c எலிமினேட் ஆகாமல் இருக்கும். இந்த c-ஐ எலிமினேட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் லைன் இருக்கும், கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஹெல்ப் லைன் இருக்கும். ஏதாவது கண்டிஷன் இருக்கா பாருங்கள். இனிஷியல் கண்டிஷன், கிச்சனில் அவங்க காஃபி போட்டு வரும்பொழுது காஃபியோட டெம்பரேச்சர் என்னான்னு பாருங்கள். காஃபியோட டெம்பரேச்சர் 180 டிகிரி ஃபேரன்ஹீட். அவங்க கிச்சனில் 10 மணிக்கு காஃபி போட்டு வந்திருக்கிறாங்க. அப்போது when t is equal to 0, அதாவது நம்மளை பொறுத்த வரைக்கும் 10 மணிக்கு தான் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. என்னுடைய கிளாக்கில் 10, ஆனால் என்னுடைய லேபில் இருக்கிற ஸ்டாப் கிளாக் ஆன் பண்ணுற 0 செகண்ட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ கேம் ஸ்டார்ட்ஸ் நவ். அப்போது ஒரு செகண்டில் கேம் ஸ்டார்ட் ஆகிருக்குது. 0 செகண்டில் ஸ்டார்ட் ஆகி 1 செகண்ட் 2 செகண்ட் 3 செகண்ட் போகுது. ஆனால் வாட்சில் கிளாக் டைம் காட்டின்னு இருக்கும், அந்த டைமை நம்ம இங்கே என்ட்ரி போட மாட்டோம். இது வந்து நம்மளோட கேல்குலேஷனுக்காக 10 மணிக்கு கேம் ஸ்டார்ட் ஆகிருக்குது. அப்போ கேம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, கேம் 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குன்னா எத்தனை நிமிஷங்க கேம் முடிஞ்சிருக்குன்னா இப்போ தாங்க ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லுவோம். அப்போ t is equal to 0 தான் போடணும், 10 போடக்கூடாது. ஆனால் மனசில் என்ன ஞாபகம் வச்சுக்கினீங்க, t is equal to 0னா 10 மணிக்கு கேம் ஸ்டார்ட் ஆகிருக்குது, இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஸ்டார்ட் ஆகிருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். when t is equal to 0, coffee temperature is 180 degree Fahrenheit. இந்த கண்டிஷனை தான் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணணும். when t is equal to 0, t is equal to 180 degree Fahrenheit. இங்கே எடுத்து சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட் ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணுறேன் பாருங்கள். tக்கு பதில் 180 minus 70 is equal to c e power k into 0. 180 70 போச்சுன்னா 110 is equal to c e power 0. e power 0 1 ஆகிடும். அப்போ c is equal to 110. இப்போ ஃபஸ்ட் ஈக்குவேஷன் இன்னும் அப்கிரேட் ஆகும். t minus 70 is equal to cக்கு பதில் 110 e power kt. e power kt. இதான் நம்மளுடைய அடுத்த ரிசல்ட். ஈக்குவேஷன் நம்பர் 2. கொஞ்சம் அப்கிரேட் ஆன ஈக்குவேஷன், ரைட்? ஆஃப்டர் திஸ் 10 minutes later 10 minutes later the coffee temperature was 160 degree Fahrenheit. திருப்பியும்
when t is equal to experiment start ஆகி 10 minutes ஓடி போச்சு. 10 minutes later experiment start ஆகி 10 minutes ஓடி இருக்குது. ஆக்சுவலாக நம்ம கிளாக்கில் என்னன்னு காட்டும், 10:10 காட்டும், 10:10 AM காட்டும், 10:10 AM நம்ம கிளாக்கில் காட்டும். ஆனால் கிளாக்கில் இருக்கிற கணக்கு நமக்கு முக்கியம் கிடையாது. எத்தனை நிமிஷம் ஆச்சு இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஸ்டார்ட் ஆகி? 10 நிமிஷம் ஆயிடுச்சு. when t is equal to 10 minutes, the temperature of coffeeயோட temperature குறைஞ்சிருக்குது 160 degree Fahrenheit. 160 degree Fahrenheit. அப்போ காஃபியோட டெம்பரேச்சர் ரெடியூஸ் ஆகிருக்குது. எத்தனை நிமிஷத்துக்கு அப்புறம்? 10 நிமிஷத்துக்கு அப்புறம். திருப்பி நம்ம செகண்ட் ஈக்குவேஷனில் போய்ட்டு சப்ஸ்டியூட் பண்ணணும். வாட் இஸ் மை செகண்ட் ஈக்குவேஷன்? இதோ இருக்குது பாருங்கள், அப்கிரேட் ஆனது. டீக்கு பதில் 160 minus 70 is equal to 110 e power k into 10 minutes. இதை மைனஸ் பண்ணிங்கன்னா 90. இதை டிவைடில் கொண்டு வந்தீங்கன்னா 110 is equal to e power 10k. இதை கேன்சல் பண்ணிங்கன்னா e power 10k is equal to 9/11. This is a value. It's not an equation, it is a value. இது ஒரு வேல்யூ, ஞாபகம் வச்சுங்க, இது ஒரு வேல்யூ. இந்த வேல்யூ நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு தேவைப்படும். e power 10k is equal to 9/11. ஃபைன். இப்போ the last stage of the sum. What is the temperature of the coffee at 10:15? கேம் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு? 10 மணிக்கு. அவங்க கேட்குறது 10:15க்கு. அப்போது 15 minutes later. அப்போ கொஷின் when t is equal to time is equal to 15 நிமிஷத்துக்கு பிறகு 15 minutes when t is equal to 15 minutes. ஆனால் நம்மளுடைய கிளாக்கில் பார்த்தீங்கன்னா 10:15 காட்டும். 10:15 AM. திஸ் இஸ் 10 o'clock கேம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. 10:10க்கு இந்த நிலவரம், 10:15க்கு என்ன நிலவரம்னு கேட்குறாங்க. டெம்பரேச்சர் ஆஃப் த காஃபி என்ன இருக்கும், தெர்மாமீட்டர் போட்டு பார்த்தா என்ன காட்டும் அப்படின்றது தான் அடுத்த கொஷின். திஸ் இஸ் மை நெக்ஸ்ட் கொஷின். when t is equal to 15 minutes 15 நிமிஷத்துக்கு அப்புறம் காஃபியோட டெம்பரேச்சர் என்ன இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அப்போ திருப்பி இதை எடுத்துன்னு போயிட்டு செகண்ட் ஈக்குவேஷனில் தான் சப்ஸ்டியூட் பண்ணணும். அது வரைக்கும் பாருங்கள் செகண்ட் ஈக்குவேஷன். இப்போ செகண்ட் ஈக்குவேஷன் சப்ஸ்டியூட் பண்ணுறேன் பாருங்கள். ஐ எம் கோயிங் டு சப்ஸ்டியூட் இன் செகண்ட் ஈக்குவேஷனில் தான் போட போகிறேன். செகண்ட் ஈக்குவேஷனில் டி என்ன இருக்குது அதான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ டி minus 70 is equal to 110 e power kt. e power k into t. t வந்து உங்களுக்கு 15 மினிட்ஸ்னு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அப்போ இந்த இடத்துல என்ன சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன்னா 15 என்ன சப்ஸ்டியூட் பண்ணுறேன்? 15. இப்போ 15 மினிட்ஸ் நான் சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கிறேன். எல்லா சமயமே நம்ம மினிட்ஸில் தான் நவுத்தின்னு போயின்னு இருக்கிறோம். அப்போது அதில் போய்ட்டு நான் 15 மினிட்ஸ்னு சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கிறேன். ரைட். இப்போ இதில் பாருங்கள், t minus 70 is equal to 110 e power k whole power 15 போடலாமா? whole power 15. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, I am going to multiply and divide by 10. ஏன்னா எனக்கு 10k வேணும். அதனால் t minus 70 is equal to 110 e power k நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் 10ஆல் மல்டிப்ளை பண்ண போகிறேன். ஐ எம் கோயிங் டு மல்டிப்ளை அண்ட் டிவைட் பை 10. ஏன்னா எனக்கு 10k வேணும். இஸ் இட் விசிபிள்? ஃபைன். அப்போது 10ஆல் மல்டிப்ளை பண்ண போகிறேன். நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் 10ஆல் மல்டிப்ளை பண்ண போகிறேன். இதில் நியூமரேட்டரில் இருக்கிற 10 உள்ளார வந்துடும். அப்போது t minus 70 is equal to 110 e power 10k ஆகிடும். ஆனால் இங்கே 15/10 அப்படியே இருக்கும். 15/10 அப்படியே இருக்கும். இதை கேன்சல் பண்ணிக்கலாமா? இதை கேன்சல் பண்ணால் 3/2. அப்போ t minus 70 is equal to 110 e power 10k whole power 3/2. இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணி t கண்டுபிடிக்க போகிறோம். இதுதான் உங்களுடைய மெயின் கிளைமேக்ஸ். ஓகே, I am going to just substitute e power 10k ஓட ஆன்சர் 9/11 இங்கே போட போகிறேன்.
அப்போ t minus 70 அப்படியே இருக்கட்டும் is equal to t minus 70 is equal to 110 into 9 by 11 ஏன்னா e power 10 வந்து 9 by 11 9 by 11 whole power 3 by 2 இதை நான் சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு லாகரிதம் எடுக்க போகிறேன் லாகரிதம் எடுத்து போட்டேன் இந்த பவர்லாம் ஈஸியாக போட்டுடலாம் logarithm of base 10 தான் போட போகிறேன் நான் அப்போ கிளர்க்ஸ் டேபிள் யூஸ் பண்ணிப்பேன் logarithm of base 10 தான் போட போகிறேன் t minus 70 is equal to logarithm of 110 into 9 by 11 whole power 3 by 2 அப்போ log உள்ளார போச்சுன்னா இன்ட்டு ப்ளஸ்ஸாக மாறிடும் log 110 இன்ட்டு ப்ளஸ்ஸாக மாறிடும் உங்களுக்கு log 9 by 11 whole power 3 by 2 பவர் ரூல் பிரகாரம் 3 by 2 முன்னாடி வந்துடும் அப்போ logarithm of 110 plus 3 by 2 முன்னாடி வந்துடும் logarithm of 9 minus 11 logarithm of 9 minus 11 அப்போ சாரி 9 minus logarithm of 11 not 11 logarithm of 11 ஏன்னா டிவிஷனில் இருந்ததுன்னா உங்களுக்கு சப்ராக்ஷனில் மாறிடும் log போடணும் logarithm of 9 minus logarithm of 11 இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா logarithm 110 எடுக்க போகிறேன் log 9 எடுக்க போகிறேன் log 11 எடுக்க போகிறேன் இரண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணிவிட்டு 3 by 2 மல்டிப்ளை பண்ணிட்டு log 110 கூட ஆட் பண்ணிட்டு அப்புறம் ஆன்டி லாக் எடுக்க போகிறேன் ஓகேவா யூஸிங் அவர் கிளாக்ஸ் டேபிள் இந்த வேல்யூஸ்லாம் நான் எழுதுறேன் பாருங்கள் யூ ப்ளீஸ் செக் வித் யுவர் logarithm டேபிள் now we are going to take logarithm on both sides ரெண்டு பக்கமும் நம்ம logarithm எடுத்திங்கன்னா தான் இந்த சம் ப்ரொசீட் ஆக்க முடியும் ஏன்னா பவரில் 3 by 2 இருக்குது ஸ்கொயர் ரூட் எடுக்க தெரிஞ்சால் ஸ்கொயர் ரூட் எடுத்தும் போடலாம் நீங்கள் க்யூப் பண்ணிவிட்டு லாகரிதம் தான் உங்களுக்கு ஈஸியான மெத்தடாக இருக்கும் உங்களுக்கு லாகரிதம் டேக் லாகரிதம் ஆன் போத் சைட்ஸ் இங்கே லாக் எடுத்துருக்கேன் இங்கேயும் லாக் எடுத்துருக்கிறேன் லாக் இன்டூவில் வந்தால் ப்ளஸ்ஸாக மாறிடும் பாருங்கள் லாகரிதம் ஆஃப் ஏ இன்டூ பி பிகம்ஸ் லாக் ஏ ப்ளஸ் லாக் பி பவர் ரூல் பிரகாரம் 3 by 2 முன்னாடி வந்துருச்சு 3 by 2 இங்கே வந்துருச்சு உங்களுக்கு டிவிஷனில் இருந்ததுனால மைனஸில் மாறி போச்சு சரி இது எல்லாமே நான் முன்னாடி சொல்லிட்டேன் உங்களுக்கு வேல்யூஸ் எப்படி எடுக்கிறது logarithm of 110 3 டிஜிட் இருக்குது 3 டிஜிட் இருக்கிறதுனால கேரக்டரிஸ்டிக்ஸ் 2 தான் வரும் 3 டிஜிட் இருந்ததுன்னா ஒன்றை க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 பாயிண்ட்னு வைக்கணும் logarithm டேபிள்ஸில் போய் 11 என்ற இடத்துல மேலே 0லேருந்து கீழே பார்க்கணும் 11ல் ஸ்கேலை வச்சுட்டு logarithm டேபிள் பேஸ் 10 ஃபஸ்ட்டு பேஜில் இருக்கும் உங்களுக்கு கிளாக்ஸ் டேபிளில் 0லேருந்து கீழே பார்த்தீங்கன்னா இது வேல்யூ வந்துடும் 3 by 2 அப்படியே இருக்கட்டும் log 9 என்ன செய்யறது எடுத்த உடனே ஒரு டிஜிட் தான் இருக்குது log 9க்கு எடுத்த உடனே ஒரு டிஜிட் தான் இருக்குது ஒரே ஒரு டிஜிட்னா க்ளோஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேல்யூவே இருக்காது அப்போ வேல்யூவே இல்லை அப்படின்னா ஒரு டிஜிட் வந்திருக்குது அப்படின்னா கையை மூடிட்டேன் பாருங்க கையை மூடிட்டுனா எனக்கு 0 பாயிண்ட் அப்போது 2 டிஜிட் இதுக்கு 2 டிஜிட் ஒரு விரல் மூடிட்டேன்னா 1 இருக்கும் அப்போ 1 பாயிண்ட் எத்தனை டிஜிட் இருக்கோ அதோட ஒன்று கம்மியாக போடணும் ஒரு டிஜிட் இருந்தால் 0 போடணும் 2 டிஜிட் இருந்தால் 1 பாயிண்ட் 9க்கு எப்படி சார் logarithm டேபிள் பார்க்குறது 90ல் போயிட்டு உங்களுடைய ஸ்கேலை வச்சு 0லேருந்து பார்க்கணும் 9க்கு இருக்காது 90ல் போய் ஸ்கேல் வச்சு 0லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூ வரும் அதுக்கப்புறம் 11க்கு போய் டேபிள் பார்க்கணும் logarithmic டேபிள் 11ல் போய் ஸ்கேல் வச்சு மேலே 0லேருந்து பார்க்கணும் 11ல் போய் ஸ்கேல் வச்சு 0லேருந்து பார்க்கணும் இதையும் சப்ராக்ட் பண்ண போகிறேன் log 9 minus log 11 சப்ராக்ட் பண்ண போகிறேன் this minus this அப்போ 12 minus 4 is 8 இது 3 ஆகிடும் 3 minus 1 is 2 5ல் 4 போச்சுன்னா 1 9 minus 0 is 9 0 minus 1 is minus 1 மைனஸ் 1 நம்ம போட மாட்டோம் லாகரிதமில் அது 1 பார் தான் சொல்லுவாங்க மைனஸ் 1 போடக்கூடாது லாகரிதமில் 1 பார் இது t கிடையாது 1 பார் 1 போட்டு மேலே ஒரு சின்ன பார் அதான் -1 அப்போ log 9 minus 11 போட்டாச்சு இதை வந்துடுச்சு பாருங்கள் இதை 2ஆல் டிவைட் பண்ணிட்டு 3ஆல் மல்டிப்ளை பண்ணணும் 2ஆல் டிவைட் பண்ணுறது ரொம்ப சென்சிட்டிவ் நீங்கள் கவனிங்க 1 பாரை டேரெக்டாக டிவைட் பண்ண முடியாது 2ஆல் அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள் 1 பார்னா -1 கேன் பி ரிட்டன் as -2 + 1 ஏன் சார் -2 + 1 எழுதுறீங்கன்னா 2ஆல் டிவைட் பண்ணணும் 2ஆல் டிவைட் பண்ணுன்றதுக்காக -2 + 1 எழுதியிருக்கேன் 1 பாரை அப்போது 1 பாரை -2 + 1 எழுதுறத 2 பார் + 1 எழுதலாம் அதனால் டேரெக்டாக 2ஆல் டிவைட் பண்ணக்கூடாது இப்படி பிரிச்சுக்கணும் 2 பார் ப்ளஸ் 1.9128 இது பாசிட்டிவ் நம்பராக இருந்தால் தான் டிவைட் ஆகும் பார் நம்பராக இருந்தால் டிவைட் ஆகாது அப்போ எப்படி சார் டிவைட் பண்ணுறதுனா 2 டிவைட் பண்ணுற மாதிரி கம்ஃபர்டபுளாக இதை மாற்றிக்கணும் அப்போ 1 பாரை நான் என்னென்னு மாற்றிட்டேன் 2 பார்னு மாற்றிட்டேன் இப்போ 2 பாரை டிவைட் பண்ணலாம் 2 பாரில் எத்தனை வாட்டி வரும்னா 2 1s are 2 -2 -1 × 2 is -2 இது தனி டிவிஷன் இது முடிஞ்சு போச்சா
அதுக்கப்புறம் இதை தனியாக டிவைட் பண்ணணும். இது ஆர்டினரி டிவிஷன். 9 2s are 18, சப்ராக்ட் பண்ணோம். 5 2s are 10, சப்ராக்ட் பண்ணோம். 6 2s are 12, அதுக்கப்புறம் ஒரு நம்பர் இறக்கணும். 4 2s are 8. இது தனியாக போட்டுடணும். அப்போ இதை டிவைட் பண்ணிங்கன்னா 1 bar 0.9564 வரும் இதோட ஆன்சர். இப்போ 1 பாரை 2ஆல் டைரெக்டாக டிவைட் பண்ணக்கூடாது. 1 பார் டிவைட் பண்ணுறதுக்கு 2 பார் இருந்தால் தான் டிவைட் ஆகும். அதுக்கு ஆட் அண்ட் சப்ராக்ட் 1 இந்த டெக்னிக். 1 ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி 2 பார் ஆகிடும். சப்ராக்ட் பண்ணாலும் உங்களுக்கு இதே தான் வரும், -1 தான் வரும். இந்த டெக்னிக் நல்லா பார்த்து வச்சுங்க. அப்புறம் 3ஆல் மல்டிப்ளை பண்ணுறது. 3ஆல் மல்டிப்ளை பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. ஃபுல்லாக 3ஆல் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா இப்படி வரும். 2.8692 வரும் 3ஆல் மல்டிப்ளை பண்ணால். இங்கே -1 இருக்குது. 2 -1 சேர்ந்தால் -1 மாறிடும். அதனால தான் 1 பார்னு போட்டிருக்கிறேன். இப்போ 3ஆல் மல்டிப்ளை பண்ணுறது சைடில் போட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். 2ஆல் டிவைட் பண்ணுறது சைடில் போட்டு காட்டியிருக்கிறேன். இதெல்லாமே நீங்கள் லாகரிதமில் படித்தது, சின்ன வயசில் கொஞ்சம் மறந்துருக்கலாம், திருப்பி ஞாபகப்படுத்திங்க. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ண போகிறேன். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு 4 + 2 6, 9 + 1 is 10, 6 + 4 11, அப்புறம் 9, 2 - 1 is 1 ஆட் தான் பண்ணியிருக்கிறோம். இப்போ நமக்கு இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது லாகரிதம் ஆஃப், இது யாரோட ஆன்சர்னா லாகரிதம் ஆஃப் t - 70. t - 70 லாக் அந்தாண்ட போச்சுன்னா ஆன்டி லாக் ஆகிடும். அப்போ இந்த இடம் வெறும் என்ன வரும்னா உங்களுக்கு t - 70. t - 70. t - 70 is equal to anti-log of this. Anti-logarithm எப்படி சார் எடுக்கணும்? ஒன்றும் இல்லை, உங்களுடைய ஸ்கேல் எடுத்துன்னு போய் 91ல் வைக்கணும். 0.91 இருக்கும் ஆன்டி-லாகரிதம் டேபிளில். லாகரிதமுக்கு அடுத்த பேஜில் பாருங்கள். ஆன்டி-லாகரிதம் போயிட்டு -0.91ல் போயிட்டு 0லேருந்து மேலேருந்து பார்க்கணும். 0லேருந்து மேலேருந்து பார்த்தா 8128ன்னு வரும். அப்புறம் மீன் டிஃப்ரென்ஸ் அதே 0.91ல் 6ல் போய் பார்த்தீங்கன்னா 11 வரும். ஆட் பண்ணிங்கன்னா 8139. இங்கே பாருங்கள், ஆன்டி லாகரோட கேரக்டரிஸ்டிக்ஸ் 1ன்னு இருக்கும். லாகரிதமில் 2 டிஜிட் இருந்தால் 2ன்னு போட்டோம், குறைச்சி போட்டோம். ஆன்டி லாகில் 1 இருந்ததுன்னா 2 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்படியே ரிவர்ஸ், இங்கே எத்தனை டிஜிட் இருக்குதோ அதை விட 1 கம்மியாக கேரக்டரிஸ்டிக் வைப்போம். இங்கே எவ்வளோ கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்திருக்குதோ அதை விட 1 எக்ஸ்ட்ரா வைக்கணும் உங்களுக்கு. அப்போ 1 எக்ஸ்ட்ரா வாக்குனீங்கன்னா 2 டிஜிட் தள்ளி வந்துடும். அப்போ 81.39 தான் உங்களுக்கு இதோட ஆன்சர். 81.39. அப்போ t - 70 is equal to 81.39 minus 70 அந்த பக்கம் அனுப்புங்க. t is equal to 81.39 plus 70. அப்போ 70 ஆட் பண்ணிங்கன்னா 1 15. அப்போ 15 151.39 டிகிரி செல்சியஸ் ஆர் ஃபாரன்ஹீட். இங்கே ஃபாரன்ஹீட் சம் பண்ணுறதுனால இது ஃபாரன்ஹீட்டில் தான் போகணும் நம்ம. அப்போ டெம்பரேச்சர் is equal to 151.39 Fahrenheit approximately. அதை நீங்கள் ரவுண்ட் ஆஃப் பண்ணாலும் டெம்பரேச்சர் இஸ் ஈக்குவல் டு 151.4 டிகிரி Fahrenheit கூட போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்ராக்சிமேட்லி ஓகேவா? இவ்வளோ பெரிய ப்ராசஸ் நீங்கள் செஞ்சாகணும் எந்த ஆன்சர் அரைவ் பண்ணுறதுக்கு, 151.4 டிகிரி Fahrenheit வர்றதுக்கு. ஏன்னா லாகரிதமிக் டேபிளில் போகிறதுனால ஒரு சம் தான் முடிஞ்சிருக்கு நமக்கு. இன்னொரு செகண்ட் பார்ட் இருக்குது. அந்த லேடி 130க்கும் 140 டிகிரி Fahrenheit நடுவில் காஃபி குடிக்கணும்னா எந்த டைம் காஃபி எடுத்து குடிக்கலாம்? 10:10க்கா, 10:11க்கா, 10:12க்கா, 10:13க்கான்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சாகணும். செகண்ட் பார்ட் ஆஃப் த நெக்ஸ்ட்டு அவங்க காஃபி வந்து 130 டிகிரி Fahrenheitலேருந்து 140 டிகிரி Fahrenheitக்குள்ளே குடிக்கணும்னா எவ்வளோ டைமுக்குள்ளார குடிக்க முடியும்? நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு? 10 AM ஸ்டார்ட் ஆகிருக்குது. சரி, அப்போது செகண்ட் சம் ஸ்டார்ட் பண்ணுறோம். temperature is 130 degree Fahrenheit ஸ்டார்ட் பண்ணுவோம். when temperature is 130 degree Fahrenheit என்ன டைம் ஆச்சுன்னு பார்த்துருவோம், எத்தனை நிமிஷம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. ஈக்குவேஷன் நம்பர் 2 கிட்ட போங்க. ஈக்குவேஷன் 2 தான் நம்மளுடைய மாஸ்டர் ஈக்குவேஷன். அதில் தான் சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். 130 சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். 130 minus 70, 130 minus 70 is equal to 110 e power k into t. e power k into t. alright? இப்போது இதை கீழே கொண்டு வந்துடுறேன் நான். 130ல் 70 மைனஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ மைனஸ் பண்ணிங்கன்னா யூ வில் கெட் 60 by 110 is equal to e power kt. e power kt. நம்ம டைம் தான் கண்டுபிடிச்சாகணும் இப்போது, ரைட்டா? இப்போது டேக்கிங் லாகரிதம் ஆன் போத் சைட்ஸ், ரெண்டு பக்கமும் நான் லாக் எடுக்க போகிறேன். அப்போ இது என்ன வேணும் நான் உங்களுக்கு, இது ஒன்று கேன்சல் பண்ணிக்கலாம் நம்ம. லாகரிதம் ஆஃப் இது 6/11 மாறிடும். லாகரிதம் ஆஃப் 6/11 பேஸ் இ மாறிடும். ஏன்னா எக்ஸ்போனென்ஷியல் மாற்றும் போது இங்கே இ வந்துடும், இங்கே வெறும் என்ன வந்துடும்னா உங்களுக்கு கேடி, லாகரிதம் ஆஃப் கேடி, ரைட்?
k ஓட ஆன்சர் நம்ம முன்னாடியே அரைவ் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ t is equal to 1 by k logarithm of 6 by 11 base e. அப்போ t is equal to நம்மளுடைய k ஓட வேல்யூ வந்து இங்கே சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். நம்ம k வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து e பவரில் போய் மறைஞ்சிருக்கும். k உடைய வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம முன்னாடியே e பவர் 10k is equal to 9 by 11 கண்டுபிடிச்சி வச்சுக்கிறோம். இதில் என்ன பண்ணுங்கன்னா ரெண்டு பக்கமும் லாகிரிதம் எடுங்க. லாகிரிதம் எடுத்தால் இங்கே e போயிடும், இங்கே லாக் வந்துடும். 10 டிவைடில் கொண்டு வந்துருக்கு. இதுதான் k ஓட வேல்யூ. k ஓட வேல்யூ இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிட்டேன் பாருங்கள். kக்கு பதில் நம்ம t தானே கண்டுபிடிக்கணும். k இங்கே டிவைடில் கொண்டு வந்துட்டேன். அப்போ 1 by k into log 6 by 11 வந்துருக்குது. அப்போ 1 by k ஓட வேல்யூ நம்ம முன்னாடியே கண்டுபிடிச்சி வச்சுருப்போம். ஆனால் இந்த ஃபார்மில் இருக்கா, இந்த ஃபார்மில் இருக்கும். இந்த ஃபார்முக்கு மாற்றி போட்டுங்க. இப்போ இதை எவாலுவேட் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு கொஞ்சம் சிக்கலான விஷயம். ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் நேச்சுரல் லாகிரிதம் எடுத்தது கிடையாது. இந்த சம் கற்றுக்குறீங்களோ இல்லையோ, நேச்சுரல் லாகிரிதம் எப்படி எடுக்கணும்ன்ட்டு உங்களுக்கு 12லேயே சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த சம்லையும் வராது நேச்சுரல் லாகிரிதம். நேச்சுரல் லாகிரிதம் கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த சம்மில் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இப்போ இந்த 6 by 11க்கு எப்படி நேச்சுரல் லாகிரிதம் எடுக்கிறது? நீங்கள் நேச்சுரல் லாகிரிதம் டேபிளுக்கு போனீங்கன்னா லாகிரிதம் 6க்கு நேரடியாகவே ஆன்சர் இருக்கும். நேச்சுரல் லாகிரிதம் ஹெட்டிங் போட்டிருக்கும். ஃபஸ்ட் பேஜில் இருக்காது, இன்னும் பேக்கில் போங்க, நேச்சுரல் லாகிரிதம் போட்டிருக்கும். அங்கே போய் நேச்சுரல் லாகிரிதம் ஆஃப் 6 base 11 பார்த்தீங்கன்னா 1.7918 ரெடிமேடாக இருக்கும். அதை அப்படியே எழுதிக்கிங்க. அதுக்கப்புறமேட்டு 11க்கு பார்க்கணும். 11க்கு இருக்காது நேச்சுரல் லாகிரிதம். 11க்கு எப்படி சார் கண்டுபிடிக்கணும்னா 11 என்னன்னு எழுதணும்னா 1.1 into 10ன்னு பிரிக்கணும். 1.1 into 10ன்னு பிரிச்சிங்கன்னா என்ன வரும் உங்களுக்கு? யூ கெட் ஒன்லி 11. அப்போ 1.1 into 10ன்னு இதை பிரிச்சிடணும். 1.1 into 10ன்னு பிரிச்சிடணும். 10 power 1னாலும் 10னாலும் ஒன்று தான். 1.1க்கு தான் உங்களுக்கு நேச்சுரல் லாகிரிதம் இருக்கும். நல்லா கவனிச்சிங்க. 1.1க்கு தான் நேச்சுரல் லாகிரிதம் இருக்கும். 11க்கு இருக்காது. அப்போ இந்த 10 power 1க்கு கீழே ஒரு தனி டேபிள் கொடுத்துருப்பாங்க. 10 power 1, 10 power 2, 10 power 3, 10 power 4க்கு தனி டேபிள் இருக்கும் கீழே. அந்த 10 power 1 டேபிளில் இந்த ஆன்சர் கொடுத்துருப்பாங்க 2.3026. லாகிரிதம் இன்ட்டுனாலே ஆட் தானே பண்ணணும். நீங்கள் லாகிரிதமோடைய மல்டிப்ளிகேஷன் வந்து அடிஷன் பண்ணோம். அப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா 2.3979 தான் லாகிரிதம் 11 ஆன்சர். இப்போது நமக்கு தேவை லாகிரிதம் 6 by 11. 11னா டிவிஷனில் இருக்குது. லாகிரிதம் டிவிஷன்லேருந்து சப்ராக்ட் பண்ணணும். அப்போ லாகிரிதம் 6 தோ இருக்குது பாருங்கள், லாகிரிதம் 11 தோ இருக்குது பாருங்கள். இதான் லாகிரிதம் 11. இது ரெண்டுத்தையும் நீங்கள் சப்ராக்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு லாகிரிதம் 6 by 11 வரும். -0.6061. இதை ரெடிமேடாக உங்களுக்கு புக்கில் கொடுத்துருக்கணும். இதை கொடுத்துருந்தா நம்மளுக்கு வேலையே கிடையாது. இவ்வளோ வேலை கிடையாது, அவங்க கொடுக்கல. அதனால் நம்ம கண்டுபிடிச்சி தான் போட்டாகணும். log 6 by 11 ஆன்சர் தான் போட்டோம் பாருங்கள். log 6 by 11 ஆன்சர் தான் போட்டிருக்கும் பாருங்கள், -0.6061. அதே மாதிரி நீங்கள் இப்போ என்ன செய்யணும்னா 9 by 11 கண்டுபிடிச்சாகணும். log 9க்கு ரெடிமேடாக டேபிள் இருக்கும். நேச்சுரல் லாகிரிதம் டேபிளில் போய் log 9க்கு பக்காவாக ஆன்சர் இருக்கும், அப்படியே எழுதிக்கலாம். ஆனால் 11க்கு இருக்காது. 11 எப்படி பிரிக்கணும்? 1.1 into 10 பிரிக்கணும். 10 power 1க்கு ஆன்சர் தனியாக கீழே தனி டேபிள் கொடுத்துருப்பாங்க. 10 power 1, 10 power 2, 10 power 3க்கெலாம் அதை பார்த்து எழுதிக்கணும். அதே மாதிரி 1.1க்கு உங்களுக்கு 0.0953 இருக்கும். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா 2.397. இதை சப்ராக்ட் பண்ணணும். ஏன் சார் சப்ராக்ட் பண்ணால் டிவிஷனில் இருக்குது. சப்ராக்ட் பண்ணிங்கன்னா இந்த ஆன்சர். இது டிவைடில் இருக்கிறதுனால பையில் போட்டேன். 0.007 வந்திருக்கு. நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணிட்டேன், ஏன்னா டிவைட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். 0.2000. இந்த 10 எங்கே சார் வந்ததுன்னா இது ரெசிப்ரோக்கலாகி மேலே வந்துருச்சு இந்த 10. அப்போ இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா டிவைட் பண்ணிங்கன்னா 3.03 வந்துடும் உங்களுக்கு அப்ராக்சிமேட்லி. 5லாம் எதுவும் போட வேண்டாம், விட்டுருங்க. அப்போ 30 10 மல்டிப்ளை பண்ணால் 30.3 minutes. நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் ஆரம்பித்து 30 நிமிஷத்துக்கு கடந்துட்ட பிறகு தான் உங்களுக்கு காஃபியோட டெம்பரேச்சர் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 130 டிகிரி ஃபாரன்ஹீட்டாக மாறி இருக்கும். 130 டிகிரி ஃபாரன்ஹீட்டாக ஆகிருக்கும். அவங்க கேட்டுக்குது 130 to 140. அப்போ திருப்பியும் நம்மளுக்கு இன்னொரு சம் இருக்குது. யாரை வச்சு போட்டாங்கன்னா 140 வச்சு போட்டாகணும். திருப்பியும் யூ ஹேவ் டு ஸ்டார்ட் வித் ஈக்குவேஷன் நம்பர் 2. ஈக்குவேஷன் நம்பர் 2லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். திருப்பி அடுத்த சம், அடுத்த கண்டிஷன் எழுத போகிறோம் பாருங்கள். when
temperature is 140 வச்சு புது சம் திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறோம் 140 டிகிரி ஃபாரன்ஹீட் திருப்பி அதே மாதிரி ஆரம்பிக்கணும் அந்த சம்மில் T minus 70க்கு பதில் 140 செகண்ட் ஈக்குவேஷன்லேருந்து போடுறேன் இது ஒரு தனி சம் முடிஞ்சு போச்சு உங்களுக்கு 130 டிகிரிக்கு என்ன ஆகும்னு சொல்லிட்டு 140 வச்சு போட்டுக்கிறேன் இதில் போய் சப்ஸ்டியூட் பண்ணணும் 140 minus 70 is equal to 110 e power again kt இதை மைனஸ் பண்ணிங்கன்னா 70 இதை டிவைட் பண்ணிங்கன்னா 110 is equal to e power kt அதே மாதிரி டேக் லாகரிதம் ஆன் போத் சைட்ஸ் அப்போ இது என்ன log 7/11 இது எல்லாமே நேச்சுரல் லாகரிதம் தான் இஸ் ஈக்குவல் டு கேடி கேவை டிவைல் அனுப்பிட்டீங்கன்னா t இஸ் ஈக்குவல் டு 1/k log 7/11 பேசி இதே மாடலே வரும் என்ன இங்கே 6/11 வந்தது இப்போ உங்களுக்கு இங்கே 7/11 வந்திருக்கும் அகெயின் நீங்கள் என்ன செய்யணும்னா கேவோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணணும் இந்த மாதிரி கேவோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணணும் அப்போ இதே ஸ்டெப்ஸ் தான் வரப்போகுது நமக்கு இங்கே 6/11க்கு பதில் 7/11 வரப்போகுது இங்கே 7 வச்சு சம் போட போகிறோம் அதே மாதிரி டிவைட் பண்ணி நம்ம டெம்பரேச்சர் கண்டுபிடிக்க போகிறோம் இப்போ நெக்ஸ்ட் ஸ்டேஜ் 7/11 கண்டுபிடிச்சிட்டா சம் முடிஞ்சு போச்சு ஹவு டு ஃபைண்ட் 7/11 1/k ஓட வேல்யூ இந்த கேவோட வேல்யூ நம்ம ஃபஸ்ட்டே அரைவ் பண்ணி வச்சுருந்தோம் கேவோட வேல்யூ 1/10 log e 9/11 log 7/11 இங்கே போட்டுக்கணும் 10 ரெசிப்ரோக்கலாக போட்டுக்கணும் இப்போ 7/11 தான் நம்ம கால்குலேட் பண்ணோம் log 7 ஓட வேல்யூ நேச்சுரல் லாகரிதம் டேபிள் எடுத்திங்கன்னா 7.0க்கு பக்கா வேல்யூ இருக்கும் அதை அப்படியே எழுதிங்க ஆனால் 11க்கு தான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன் நான் டேரெக்டாக போட முடியாது 11க்கு 1.1 into 10 power 1 தான் போட்டாகணும் 10 into 1.1 is 11 10 power 1க்கு நேச்சுரல் லாகரிதம் கீழே தனியாக ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க 10 power 1 என்ன ஆன்சர் எழுதணும்னு சொல்லிட்டு ஆனால் 1.1க்கு டேபிள்லேயே இருக்கும் 1.1னே இருக்கும் 1.1 0லேருந்து பார்க்கணும் 1.1ல் ஸ்கேல் வச்சுட்டு 1.1ல் ஸ்கேல் வச்சுட்டு 0லேருந்து பார்க்கணும் மேலே 0லேருந்து அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 0.0953 இதை ஆட் பண்ணிங்கன்னா log 11 டிவிஷன்ன்றதுனால யூ ஹவ் டு சப்ராக்ட் லாகரிதமில் டிவிஷன் இருந்தால் சப்ராக்ஷன் பண்ணணும் அதனால் இதிலேருந்து இதை சப்ராக்ட் பண்ணுறான் 1.9லேருந்து 2.3 மைனஸ் பண்ணிங்கன்னா 0.452 இதான் log 7/11 உடைய ஆன்சர் log 9/11 நீங்கள் பழைய சம்லேயே போட்டிருப்பீங்க முன்னாடி சம்மில் அதோட ஆன்சர் தோருக்கு பாருங்கள் அப்ராக்சிமேட்டாக 0.2000 போட்டுக்கினேன் இதை டிவைட் பண்ணால் 2.2 மைனஸ் கேன்சல் ஆகிடுச்சு 10 மல்டிப்ளை பண்ணால் 22.6 minutes இப்போ டெம்பரேச்சர் ஆஃப் த காஃபி பாருங்கள் டெம்பரேச்சர் காஃபி குறைஞ்சிக்கிட்டே வருது இதுக்கு 22 நிமிஷம் ஆகுது அப்ராக்சிமேட்லி 22 நிமிஷம் இருக்குது 140 டிகிரி வர்றதுக்கு 130 டிகிரி வர்றதுக்கு 30 நிமிஷம் இருக்குது அப்போ எக்ஸ்பெரிமெண்ட் எப்போ ஆரம்பிச்சிங்க 10 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கீங்க அப்போ அந்த விமன் வந்து 140லேருந்து 130 டிகிரிக்குள்ளார காஃபி குடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க 10:22க்கு காஃபி கப்பை எடுத்து 10:30 மணிக்குள்ளே காஃபி கப்பை வச்சிடணும் 10:22 ஏன்னா நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் ஸ்டார்ட் பண்ணது 10 மணிக்கு அப்போ காஃபி மஸ்ட் பி ட்ரங்க் பிட்வீன் 22 to 30 minutes அதாவது 10:22 எக்ஸ்பெரிமெண்ட் ஸ்டார்ட் பண்ணி 22 நிமிஷம்னா 10:22லேருந்து 10:30க்குள்ளே ஸ்டார்ட் முடிச்சிடணும் அப்போது த விமன் லைக்ஸ் டு ட்ரிங்க் த காஃபி டெம்பரேச்சர் பிட்வீன் என்ன கேட்டாங்கன்னா வாட் டைம் ஷுட் ஷீ ஹேவ் ட்ரங்க் த காஃபி த டைம் ஷீ ஹேவ் டு ட்ரங்க் த காஃபி பிட்வீன் 130 டிகிரி அண்ட் 140 டிகிரி 130க்கும் 140 டிகிரிக்கும் நீங்கள் காஃபி குடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணுன்னா காஃபி கப்பை 10:22 AM எடுத்து 22 நிமிஷத்தை ஆட் பண்ணிக்கணும் 22.6 minutes வருது நீங்கள் ரவுண்ட் ஆஃப் பண்ணிங்கன்னா 22 போடலாம் 23 போடலாம் 1 or 2 minutes வித்தியாசம் வரும் உங்களுக்கு அப்போது 22 minutesல நீங்கள் ஆரம்பிச்சு 10:22ல் ஆரம்பிச்சு 2 எதுக்குள்ளே முடிச்சிடணும் 10:30 அதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி எழுதிக்கலாம் நீங்கள் 10:30 minutesக்குள்ளே முடிச்சிக்கலாம் இதை நீங்கள் ரவுண்ட் ஆஃப் பண்ணிங்கன்னா 23 கூட வரும் அப்ராக்சிமேட்லி 22-23 ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது இப்போ 10:22 AM-லேருந்து 10:30 AM-க்குள்ளார காஃபியோட டெம்பரேச்சர் வேணால் மாற்றி எழுதிக்கலாம் 140லேருந்து டெம்பரேச்சர் will be 140 to 130 ஏன்னா ஹையஸ்ட் டெம்பரேச்சர் டு லோயஸ்ட் டெம்பரேச்சர் எழுதிக்கலாம் அப்போது 10:22க்கு 140 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் சூடாக தான் இருக்கும் டைம் ஆக டெம்பரேச்சர் குறைஞ்சிக்கிட்டே வரும் இவங்க சின்னது பெருசு கேட்டிருக்காங்க நம்ம பெருசு சின்னது எழுதிப்போம் 10:22 AM to 10:30 AM வெரி இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க உங்களுக்கு எக்ஸாமில் இது கொடுத்துட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது log 7/11 log 6/11 log 9/11 நேச்சுரல் லாகரிதம் கொடுத்துட்டாங்கன்னா இவ்வளோ டைம் ஆகாது உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போட்டுடலாம் இன்கேஸ் அது கொடுக்கலன்னா how to find நேச்சுரல் லாகரிதம்ன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஓகே தேங்க்யூ